ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தமிழ் ஹேஷ்டேக் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்லோட ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வீடியோ வரும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா, உங்கள் ஃப்ரெண்டு அல்லது உங்களுக்கு கால் பண்ணும்போது உங்கள் நேமு அல்லது உங்கள் ஃப்ரெண்டோட நேமு வந்து ரிங்டோனாக செட் பண்ணலாம். அதற்கு முன்னாடி நம்ம தமிழ் ஹேஷ்டேக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வெளிவரும். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்ளிகேஷன் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. லிங்க்கை கிளிக் பண்ணி அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணிங்க. அப்ளிகேஷன் பேர் வந்து மை நேம் ரிங்டோன். அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ண இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதில் வந்து மை நேம் ரிங்டோன் இருக்குது, ரெக்கார்டு ஆடியோன்னு இருக்குது. இதில் நான் மை நேம் ரிங்டோன்னு கிளிக் பண்ணுறேன். இதில் கிரியேட்டிவ் ரிங்டோன், MP3 கட்டர் இருக்குது, ஃப்ளாஷ் லைட் இருக்குது, சேவ் த ரிங்டோன் இருக்குது. இதில் MP3 கட்டர்னா நமக்கு பிடிச்ச சாங்கை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம் தேவையான அளவு. லோடிங் ஆகிட்டு இருக்குது. தேவையான சாங்கை வந்து நம்ம எவ்வளோ கம்மியான செகண்ட் அளவு நம்ம ரிங்டோனாக செட் பண்ணிக்கலாம். பேக் வந்துக்கிறேன். அடுத்தது வந்து ஃப்ளாஷ் லைட் இருக்குது. இதை ஃப்ளாஷ் லைட்டுன்னு கிளிக் பண்ணோம்னா லைட் எரியும். பேட்டரி பெர்சன்டேஜ்னு கிளிக் பண்ணால் பேட்டரி பெர்சன்டேஜ் காமிக்கும். அடுத்தது LED ஃப்ரீக்வன்சின்னு இருக்குது. இதை கிளிக் பண்ணால் LED ஃப்ரீக்வன்சி இருக்கும். நான் பேக் வந்துக்கிறேன். அடுத்தது நம்ம சேவ் பண்ணக்கூடிய ரிங்டோனு வந்து இதில் சேவ் ஆகும். நம்ம தயாரிக்கக்கூடிய கிரியேட் பண்ணக்கூடிய ரிங்டோன் வந்து இதில் சேவ் ஆகிரும். கிரியேட் த ரிங்டோன் இருக்குது. இதை கிளிக் பண்ணுறேன். நம்ம என்ன வேர்டு அல்லது நம்ம இப்போ நேம் வந்து டைப் பண்ணோம்னா நம்ம நேம் வந்து ரிங்டோனாக செட் பண்ணிக்கலாம். இதில் நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரு நேமை டைப் பண்ணுறேன். தமிழ்னு தமிழ் தமிழ் மை தமிழ் மை கால் அட்டன் அப்படின்னு டைப் பண்ணியிருக்கேன். இதை ப்ளே பண்ணோம்னா அப்படியே ரிங்டோனாக செட் ஆகிக்கும். ரிங்டோனாக வாய்ஸ் வரும். Tamil my call attend. அப்படியே நம்ம இதை சேவ் பண்ணிக்கலாம். சேவ் பண்ணிக்கிட்டு நம்ம இப்போ கேலரியில் இருக்கோம். கேலரியில் போய் நம்ம இந்த தமிழ் மை கால் அட்டன்கிற வாய்ஸ் வந்து நான் MP3 வந்து நம்ம கேலரியில் சேவ் ஆகிருக்கோம். அதை நம்ம போய் நம்ம எப்போதும் நம்ம நார்மலாக நம்ம மொபைலில் ரிங்டோன் செட் பண்ணுவோம்ல, அதே மாதிரி நம்ம கேலரி ஓப்பன் பண்ணி நம்ம அந்த ரிங்டோனை போய் செலக்ட் பண்ணி நம்ம செட் பண்ணிக்கலாம். நான் திரும்பியும் ப்ளே பண்ணி காமிக்கிறேன். Tamil my call attend. இதை அப்படியே சேவ் பண்ணோம்னா நம்ம ஆல்ரெடி நான் சேவ் பண்ணிட்டேன். சேவ் பண்ணோம்னா நம்ம கேலரியில் போய் சேவ் ஆகிருக்கோம் பாருங்கள். சேவ் த ரிங்டோன் இருக்குது. இதை கிளிக் பண்ணுறேன். இந்த பாருங்க இங்கே இருக்குது. இதை செலக்ட் த எனி ஒன் ஆப்ஷன் இருக்குது. செட் த ரிங்டோன் இருக்குது. நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கலாம். இந்த ரிங்டோன் வேணாடி நம்ம டெலீட் பண்ணிக்கலாம். பேக் வந்துக்கிறேன். இதில் ரெக்கார்டு ஆடியோன்னு இருக்குது. இதில் நமக்கு நம்ம பிடிச்ச வாய்ஸை வந்து இதில் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். இதில் எப்படி ரெக்கார்ட் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இதுக்கு ஒரு ஃபைல் நேம் கேட்குது. தமிழ்னு கொடுக்குறேன். சேவ் பண்ணியாச்சு. சேவ் த சக்ஸஸ்ஃபுல்னு வந்துடுச்சு. பேக் வரேன். ஃபைல்
இதில் போனேன் ப்ளே பண்ணுறேன். இதையும் நம்ம வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணதை இதில் ப்ளே பண்ணுற ஆப்ஷன் இருக்குதா இருக்குது. வெயிட் பண்ணுங்க. தமிழ் மை கால் அட்டன் சேவ் பண்ணுறேன். இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம தமிழ் ஹேஷ்டேக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பண்ண கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூட ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம வீடியோவை மிஸ் பண்ணாமல் முடியும். இந்த அப்ளிகேஷன் நேம் வந்து மை நேம் ரிங்டோன். ப்ளே ஸ்டோரில் போய் நீங்கள் இந்த அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இல்லாட்டி வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. லிங்க்கை கிளிக் பண்ணி அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணி